தற்போதைய நிலவரப்படி இலங்கை முதல் தென்கிழக்கு வங்கக்கடல் முதல் மத்திய கிழக்கு வங்கக்கடல், தமிழக கிழக்கு கடலோர பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி உருவாகியிருக்கிறது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் தீவிர காற்றழுத்த தாழ்வுப்பகுதியாகும். அதன் பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற இருக்கிறது. தொடர்ந்து இது நமது கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. அதாவது தமிழக கட்டுப்பாட்டில் மட்டுமே இது தற்போது வரைக்கும் இருக்கிறது. இது இலங்கை அருகே திரிகோணமலை அருகே தற்போது வலுப்பெற இருக்கிறது. இது வலுப்பெற இருக்கின்ற காரணத்தினாலும் இது இலங்கையை விட்டு சற்று வடக்கே முன்னேறி திரிகோணமலை அருகே நிலவுகின்ற காரணத்தினாலும் இன்று இரவு நேரங்களில் குறிப்பாக நாகப்பட்டினம் முதல் சென்னை இடைப்பட்ட பகுதிகளில் கனமழையும் மிக கனமழை பொழிவும் இருக்கும். அதிகபட்சமாக 15 to 25 சென்டிமீட்டர் வரையிலும் மழைப்பொழிவு இருக்கும். இன்றைய தினத்திற்கான மழை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் 25 சென்டிமீட்டர். நிகழ்வின் தீவிரத்தன்மை அடுக்கடுக்கான மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து சென்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளிலும் புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை தொடர்ந்து நீடிக்கும். அவ்வப்போது கனமழையாகவும் சில சமயங்களில் மிக கனமழையாகவும் பதிவாகக்கூடும். இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி, காரைக்கால், விழுப்புரம், தஞ்சை, திருவாரூர் இந்த மாவட்டங்களில் கனமழையும் மிக கனமழையும் தொடர்ந்து, அதாவது இடைவிடாத அந்த மழைப்பொழிவு தொடர்ச்சியாக நீடிக்கும். இது இனி வரக்கூடிய மணி நேரங்களில் தான் இது இன்னும் சற்று வலுவடைய இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால இதோடைய தீவிரத்தன்மை மேலும் அதிகரிக்கக்கூடும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதோடைய எண்டன்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம் பகுதியில் இருக்கிறது அது மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இதன் காரணமாக மழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகம். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களிலும் மதுரை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மிதமான மழைப்பொழிவும் பரவலாக மழையும் இருக்கும் இன்று இரவு நேரங்களில். மேலும் 16ஆம் தேதி கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் அருகே புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாக இருக்கிறது. இந்த புதிய காற்று சுழற்சியை பொறுத்தவரையில் தொடர்ந்து சுழற்சியாகவே, அதாவது இது ஒரு 4 தினத்திற்கு 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரையிலும் கேரளா, கர்நாடகா மற்றும் தென் தமிழக பகுதிகளில் மழையை தீவிரப்படுத்தக்கூடிய அமைப்பாக 16ஆம் தேதி திருவனந்தபுரம் கேரளா அருகே ஒரு சுழற்சி உருவாக போகிறது. இந்த சுழற்சியுடைய தீவிரத்தன்மை ஆவரேஜாக ஒரு சுழற்சியாகவே இருக்கும். ஒரு காற்று சுழற்சி இந்த அமைப்பிலே இருக்கும். இந்த சுழற்சி பார்த்திங்கன்னா ஒரு மெல்லிய சுழற்சி மட்டுமே. இதனால் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு சீராக மதிய மாலை விட்டால் மழைப்பொழிவு, இரவு நள்ளிரவு விட்டால் மழைப்பொழிவு, கடந்த ஒரு தீபாவளிக்கு முன்கூட்டிய நாட்களில் ஒரு மழைப்பதிவாக இருக்கும். அதே மாதிரியான ஒரு மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். ஆனால் அது சற்று தீவிரமான நிகழ்வு. இது பார்த்திங்கன்னா சற்று பலவீனமான நிகழ்வாக இருந்தாலும் கூட படிப்படியாக அதிகரிக்கும். முதல் நாள் மிதமான மழை, 2வது நாள் கனமழை, 3வது நாள் மிக கனமழை என்கின்ற அளவில் தென் மாவட்டங்களில் இந்த கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த நேரம் இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 15ஆம் தேதி இன்றைக்கி அதோட தன்மையை ஆரம்பிச்சிடும். நாளை மறுநாள் 16ஆம் தேதி இது இப்போ காற்று சுழற்சியாக மாறுகின்ற காரணத்தினால இன்றைக்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை இன்று இரவு முழுதுமே கொடுக்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று இரவு முழுதுமே மழைப்பொழிவு இருக்கும். தேனி மற்றும் தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்கள் மற்றும் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும், மத்திய தென் உள் மாவட்ட பகுதிகளிலும், மதுரை மற்றும் விருதுநகர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்று இரவு நள்ளிரவிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு என்பது தீவிரமடைகிறது. அதாவது ஒரு தீபாவளி முடிந்த பிறகு மீண்டும் தென் மாவட்டங்களில் இன்றிலிருந்து மழைப்பொழிவுகள் தொடங்குகிறது. இந்த காற்று சுழற்சியை பொறுத்தவரையில் தொடர்ந்து நிலவி நம்ம பகுதியில் 20ஆம் தேதிக்கு பிறகு 21, 22ஆம் தேதிகளில் இது அரபிக்கடல் பகுதியில் மத்திய கிழக்கு மற்றும் இந்திய பெருங்கடலுடைய வடக்கு பகுதிகளிலும் இது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி ஒரு சோமாலியா நாட்டை நோக்கி நகரப்போகிறது. இந்த சிஸ்டம் இருக்கிற என்ற காரணத்தினாலும் மேலும் வங்கக்கடல் பகுதி நிலவி வரக்கூடிய இப்போது தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்ற நிலையில் அதோடைய தீவிரத்தன்மை தொடர்ந்து கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது எங்கு நகரும் என்பதை சொல்வதற்கு குறைந்தபட்சம் நாளை மதியம் பிற்பகல் ஆகலாம். உறுதியாக நாளை பிற்பகல் அறிவித்து விடலாம். இது வங்கதேசம் போகிறதா அல்லது ஒடிசா போகிறதா, ஆந்திர பிரதேசம் போகிறதா அல்லது தமிழகத்திலேயே நீடிக்குமா என்பதை தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி ஏன் இதை சொல்லலாம், இன்றைக்கே சொல்ல முடியும். ஏன் அதை சொல்லலை அப்படின்னா சொல்லக்கூடிய கருத்துக்கள் துல்லியமாக அமையணும் என்கின்ற காரணத்துக்காக மட்டும்தான் இந்த புயல் சின்னத்தை பற்றி வெயிட் பண்ணுங்கள், காத்திருங்க அப்படின்றத மட்டும் நம்ம தெளிவாக சொல்லி கொண்டிருக்கிறோம். ஓகேவா? இப்போ இன்றைக்கான சூழ்நிலைப்படி என்ன சூழ்நிலை இருக்கின்றதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இன்றைக்கி நிலவரப்படி நம்மளால் முடிந்த வரையிலும் கணிக்கப்பட்டதன் அடிப்படையில் இன்றைக்கி ஒரு அப்டேட் கொடுத்துருக்கான். இன்றைக்கி என்னுடைய கணிப்பு படிக்கும் பார்த்திங்கன்னா ஆவரேஜாக இந்த சிஸ்டத்தோடைய தீவிரத்தன்மை வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து அது ஆந்திர பகுதி வரைக்கும் அதோடைய பகுதி நகர்ந்தாலும் கூட ஆந்திராவை தாண்டி, அதாவது ஒரு விசாகப்பட்டினத்தை தாண்டி ஒரு ஒடிஷா பூரி ஜெகநாத் அந்த டெம்பிளை தாண்டி வங்கதேசம் போகுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தால் அறிவிக்க முடியும். ஏன்னா கணினி சார்ந்த தரவுகள்
அந்தளவுக்கு பெரிய நிறுவனங்கள் நம்ம இந்தியாவிலே கிடையாது. இந்திய வானிலை ஆய்வு மையம் இருக்கிறதை தவிர்த்து இந்திய வானிலை ஆய்வு மையத்தாலே 5 நாட்களுக்கு முன்கூட்டி தான் எந்த ஒரு அறிவிப்புனாலும் கொடுக்க முடியும். ஆக அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடியது இசிஎம் மாடல். இசிஎம் ஃபோகாஸ்ட் வந்து ஓரளவுக்கு 100%ல் 95% வரைக்கும் ஒரு கேரண்டியாக சொல்லலாம். இப்போ இவங்கெல்லாம் வெளிநாட்டு தரவுகள். இப்போ இவங்களுடைய கணிப்புகள்லாம் எப்படி இருக்கும்னா, இவங்க இந்தியாவை கவரேஜ் பண்ணுவாங்க. இந்தியாவுக்கு ரெயின்ஃபால் எப்படி இருக்குன்னு தான் கவரேஜ் பண்ணுவாங்களே தவிர்த்து தமிழ்நாடுக்கு கவரேஜஸ் வந்து இருக்கும். அந்த பர்டிகுலராக வந்து இவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, இந்தியாவுன்னா நேஷனலாக ஒரு ஆந்திரா வரும், ஒடிசா வரும், வங்கதேசம் வரும். அவங்களுக்கு எங்கே அதிகமான பார்வையாளர் இருக்காங்க, அங்கே ரெயின்ஃபால் இருக்குன்றதை அதை வந்து சரியாக ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. ஆக தமிழ்நாட்டிற்கு என்ன சூழ்நிலை இருக்கிறது என்பதை கடைசி டயத்தில் தான் அவங்களால சொல்ல முடியும், சொல்லவும் செய்வாங்க. அப்படி இருக்கிற நேற்று ஒரு தினம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வு டைரக்ட்லி வந்து தமிழ்நாட்டை விட்டு விலகுவதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த நிகழ்வு தமிழ்நாடு அருகே இருக்கும், சற்று தொலைவில் இருக்கும், ஆனால் தமிழ்நாடு அருகே நீடித்து கொண்டு இருக்கும். அது மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு தான் வரும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஆக நம்மக்கிட்ட ஒரே ஒரு அறிவிப்பு தான், சுழற்சி அரபிக்கடல் பகுதியில் இருக்க போகிறது. இந்த நிகழ்வு வடக்கை நோக்கி போக போகிறது. இன்னொரு சுழற்சி உருவாக போகிறது, மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது, வடக்கை நோக்கி நகரப்போகிறது என்று இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது நகருமா என்பதை நம்ம பொறுத்து இருந்தால் நம்ம பார்க்கணும். தமிழகம், நான் என்ன சொல்கிறேன்னா, கடைசி வரைக்கும் இது தமிழகம் அருகே நீடிக்கும். அது வலுப்பெற்ற நிலையிலோ அல்லது வலுவிழந்த நிலையிலோ இலங்கையை கரை கடந்து குமரிக்கடல் தென் மாவட்டங்களை நோக்கி தான் நகர்ந்தாகணும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதற்குள்ளேயுமே சுமத்ரா அருகே புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகிடும். அது தென்சீன கடல் பகுதி, அதாவது சுமத்ராவிலிருந்து, அதாவது தென்சீன கடல் பகுதினா அங்கிட்டு என்ன மாநிலம் இருக்கிற தெற்கு அந்தமானுக்கு பரத்தி உள்ளது புதிய காற்று சுழற்சி ஒன்று வந்துடும். அது தாழ்வு பகுதியாக மாறும். அந்த தாழ்வு பகுதியும் தமிழ்நாட்டை நோக்கி தான் வந்தாகணும். அதுக்கு வலு கொடுக்கக்கூடிய வகையில் இந்திய பெருங்கடல் காற்று வரும். அப்படி இருக்கிறதுனால தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில் இப்போ இடைவெளி கொடுக்கக்கூடிய நாட்களை சரியாக பயன்படுத்தினால் மட்டுமே போதும். வேறு ஒன்றுமே உங்கள்கிட்ட நாங்கள் கேட்கல, சரியாக பயன்படுத்துங்க. இடைவெளி கொடுத்துருக்குது, இன்னையோட அந்த இடைவெளி முடிவடைய போகிறது. நாளையிலிருந்து மீண்டும் தென் மாவட்டங்களிலும் மற்ற மாவட்டங்களிலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. அப்படி இருக்கிறதுனால என்னென்ன பணிகள் இருக்கோ அதெல்லாம் தாராளமாக முன்கூட்டியே முடித்து வைத்துக் கொள்வது நல்லது. மழை குறைவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றது ஆரம்பத்தில் சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்கள் அடுத்தடுத்த நிகழ்வுகளை மழை குறைவாக எதிர்பார்க்குறீங்க, ஆனால் மழை அதிகரிக்க போகிறது. அதாவது இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் நிரம்பாத ஏரிகள் கூட நிரம்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே பல்வேறு ஏரிகளுக்கு நீர்வரத்து வந்தாலும் கூட இன்னமும் நிரம்பாமல் இருக்கக்கூடிய ஏரிகளுக்கும் நல்ல நீர்வரத்தை கொடுக்க போகிறது. எல்லா அணைகளும், எல்லா சிறு சிறு குளங்கள், கம்மாய்கள், பெரிய கம்மாய்கள், அணைகள் அந்த அளவுக்கு எல்லாமே நல்ல நிலைமையில் நல்ல லெவலில் நிரம்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அனைவரும் மழைநீரை சேகரியுங்கள். நேரலை வயலாக இணைந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் அதான் நான் வேண்டுகோள் வைக்கிறேன். அதே மாதிரி தொடர்ச்சியாக இணைந்திருப்பவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. நானும் வந்து லைவில் உயிரை கொடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணாலும் கூட லைக் பண்ணுறதுனால என்ன விஷயம் அப்படின்றதுனா, நீங்கள் ஒரு லைக் பண்ணுறீங்கன்னா இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு ரோபோ இருக்குது. நீங்கள் லைக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் லைக் பண்ணுறதை வச்சு 10 பேருக்கு ஷேர் பண்ணும். ஆக இந்த வீடியோ நல்லா இருக்கிறதுனால லைக் பண்ணியிருக்காங்க, நம்ம இன்னும் 10 பேருக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு அது ஷேர் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணணும், அதுவே ஷேர் பண்ணும். அப்படி இருக்கிறதுனால நீங்கள் லைக் பண்ணுறது மூலமா எங்களுக்கு என்ன கிடைக்குன்னா, அந்த அட்வான்டேஜ் என்னென்னா, எங்கள் வீடியோ ஒரு 10 விவசாயிகளுக்கு கூடுதலாக போகும். 10 இடங்கள் இன்னும் 10 பேர் இன்னும் புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்றதுக்காக இந்த லைக் பண்ணுங்கள் அப்படின்றத நம்ம சொல்லிடும். ஓகே, இப்போ மற்றபடி எல்லா விஷயமும் உங்களுக்கு தெளிவாக நாங்கள் விளக்கிட்டோம். தற்போது வடகிழக்கு வங்கக்கடல் முதல் மத்திய கிழக்கு வங்கக்கடல் முதல் கிழக்கு வங்கக்கடல் முதல் திரிகோணமலை இலங்கையோட பகுதிகளில் தீவிரமடைந்து வருகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. இது அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் மேலும் வலுப்பெற்ற நிலையில் திரிகோணமலையிலிருந்து மத்திய கிழக்கு மற்றும் நாகப்பட்டினத்திற்கு நேர்கிழக்கில் நிலவக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரவு முழுவதும் தமிழகத்தின் அனைத்து 38 மாவட்ட கடலோரம் மற்றும் தென் தமிழக மாவட்டங்களிலும், குறிப்பாக இன்றைக்கு தொடர் அடைமழை பொறுத்தவரையில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர் அடைமழையும், அதேபோல தமிழகத்தின் வடக்கு இலங்கை திருகோணமலையிலிருந்து மாவட்டங்களில் மன்னார்குடி வரை மழைப்பொழிவு தற்போதைய நிலவரப்படி கனமழை நிலவி வருகிறது. தென் உள் மாவட்ட பகுதியில் அடுத்த 24 மணி நேரத்தில் தென்மேற்கு திசை நோக்கி ஈர்க்கப்பட்டு கன்னியாகுமரி அடுத்த 48 மணி